வெல்கம் டு ரிலாக்ஸ் டைம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதை ரிவ்யூன்னு சொல்கிறத விட ரிவ்யூ ப்ளஸ் இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் ஒரு 2 to 3 வீக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ தட் அதோட ட்ராபேக் என்ன, அந்த ப்ராடக்ட்டை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், குவாலிட்டி எப்படி இருக்குது, இதை பற்றியெல்லாம் நான் சொல்கிறேன். இது ஒரு பெரிய ப்ராடக்ட்லாம் இல்லைங்க, ரொம்பவே ஒரு சின்ன ப்ராடக்ட் தான், விலையும் கம்மி தான். பட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒரு ப்ராடக்ட். ஸோ இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோனில் வந்து 2லேருந்து 5 ஹெட்ஃபோன்ஸ் வரைக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ என்ன மீன் பண்ணுறோன்னா, 2லேருந்து 5 பேர் வரைக்கும் ஒரு ஃபோனில் மூவி பார்க்கலாம் வித் ஹெட்ஃபோன்ஸோட. தனித்தனி ஹெட்ஃபோன்ஸோட பார்த்துக்கலாம். ஸோ ஹெட்ஃபோன்ஸ் மட்டும் கிடையாது, லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது சோர்ஸ் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் இருக்குது, அதுலேயுமே நீங்கள் கனெக்ட் பண்ணி சாங்ஸ் கேட்டுக்கலாம், என்ன வேணுமோ பண்ணிக்கலாம். அதே போல் நான் யூடியூப்லேயும் வீடியோஸ்லாம் பார்த்தேன் இதை பற்றி. ஸோ இதை பற்றி பெருசாக வீடியோஸ்லாம் இல்லைங்க, அதனால தான் நான் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இதுதாங்க அந்த ப்ராடக்ட்டு. ஸோ இதுதான் அந்த கனெக்டர். ட்ரீ மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 போர்ட் இருக்குது. பட் ஒன்று வந்து மெயின் கனெக்டிவிட்டிக்கு, மற்ற 5ம் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தப்பு விட்ருக்காங்க ஆக்சுவலாக. இது பார்த்தீங்கன்னா இந்த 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 ஆக்ஸ் கேபிளை பாருங்கள். ஸோ இந்த கேபிளை பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 3 ரிங்கு தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து மைக்கு சப்போர்ட் ஆகணும் அப்படின்னா நமக்கு 4 ரிங்கு தேவை. ஸோ இது வந்து நான் செக் பண்ணிட்டேங்க, தரவாக செக் பண்ணிட்டேன். இது வந்து மைக் சப்போர்ட்டட், பட் இது கூட தான் இந்த கேபிள் வந்தது, செட்டாக தான் வந்தது. பட் எதுக்காகன்னு தெரியல, 3 ரிங்கு தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஆடியோ மட்டும்தான் வரும். ஸோ சாங்ஸ் மட்டும்தான் கேட்க முடியும், மைக் வந்து சப்போர்ட்டட் கிடையாது. பட் இது கூடவே இது வருது, என்ன ரீசன்னு தெரியல, இது இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து மைக் சப்போர்ட்டட். ஸோ அதுக்கப்புறம் நான் வீட்டில் வந்துட்டு, ஸோ வீட்டில் எனக்கு ஒரு கேபிள் இருந்தது. ஸோ 4 ரிங்கோட. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் தான் அது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ ரெண்டையும் நான் வச்சு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 4 ரிங் இருக்குது. ஸோ இது வந்து 3 ரிங், இது 4 ரிங். இது வந்து மைக் சப்போர்ட்டட் உங்களுக்கு, இது வந்து சப்போர்ட்டட் கிடையாது. ஸோ இதை வச்சு தான் நான் டெஸ்ட் பண்ணேன். எனக்கு வந்து மைக்கும் தேவைப்பட்டது, அதனால் இதை வச்சு தான் செக் பண்ணேன். ஸோ நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், டெஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ நான் மெயினை கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய கேபிள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இந்த மாதிரி தேவை கிடையாது, இது வீட்டில் வந்து இருந்தது, அதனால் நான் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவை கிடையாது, ஒரே கேபிளாகவே உங்களுக்கு இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே வந்து 4 ரிங் வரும், ஒரே கேபிளாக இருக்கும், அது நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் கனெக்ட் பண்ணிடுறேன், ஒரு எண்டை சிஸ்டமில் கனெக்ட் பண்ணிடுறேன். ஸோ கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே எனக்கு 2 ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது. இந்த ஒரு ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது, அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது. ஸோ 2 ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது. 2 ஹெட்ஃபோன்ஸுமே நான் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இதோ இருக்குது. ஓகே, ஃபஸ்ட் ஹெட்ஃபோன்ஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதில் வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன்லேயே சும்மா செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று கனெக்ட் பண்ணிட்டேன், இதோ பார்த்தீங்கன்னா 2வது கனெக்ட் பண்ணுறேன். ஸோ 2 ஹெட்ஃபோன்ஸ் கனெக்டில் இருக்குது. இந்த மெயின் கேபிள் வந்து சிஸ்டமில் கனெக்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நான் இதை ப்ளே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. மைக்கு கிட்ட வைக்கிறேன். ஸோ இதில் வந்து சவுண்டு வருது ஒரு ஹெட்ஃபோனில், இங்கே பாருங்கள். ஸோ இந்த ஹெட்ஃபோன்லேயும் சவுண்டு வருது. ஸோ ரெண்டுலேயுமே சவுண்ட் வரும். அதே மாதிரி மைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே ஒர்க் ஆகும்.
ஸோ இது ஒரு ஆக்சுவலாக ஒரு நல்ல ஃபீச்சர். ஆக்சுவலாக இது ஒரு சிம்பிளான டூல் தான். ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு டூல் வாங்கினேன், 2 கேபிள் சப்போர்ட்டட், ஐ மீன் 2 ஆக்ஸ் கேபிள் சப்போர்ட்டட், 2 ஹெட்ஃபோன் சப்போர்ட்டோட ஒன்று வாங்கினேன். அது வந்து ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. இது வந்து சூப்பராக இருக்குது குவாலிட்டி. ஸோ நான் 2 வீக்ஸ் யூஸ் பண்ணேன், ரஃப் யூஸ் பண்ணேன். குவாலிட்டி பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருக்குது. உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன், இப்போதைக்கு இது தேவையில்லை. ஸோ நான் கட்டிடுவோம். ஸோ பாருங்கள், ஸோ அந்த பிளாஸ்டிக்கோட சவுண்டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ செம ஒரு குவாலிட்டியான பிளாஸ்டிக். அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த இரும்பு இருக்குல்ல, இதெல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. நான் உள்ளவும் செக் பண்ணிட்டேன், லைட்லாம் அடித்து. ஸோ பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது குவாலிட்டி. ரொம்ப ஒர்த்தான ஒன்றுங்க. ஸோ இதையே வாங்கிக்கோங்க. நான் இதோட லிங்க்கும் தரேன், ஸோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அமேசானில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் வந்து இதை நான் அமேசானில் வாங்கலை. ஆக்சுவலாக இதை வந்து நான் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் வாங்கினேன். ஸோ ரிச்சி ஸ்ட்ரீட்டில் கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது எனக்கு. ஸோ எனக்கு வந்து 240க்கு கிடச்சிது. அமேசானில் வந்து அரௌண்ட் 450 இருக்குது. ரிச்சி ஸ்ட்ரீட் யாராவது போனீங்கன்னா அங்கே வாங்கிக்கோங்க. அமேசான் ப்ரைம்லேயும் அது பிராண்டட் அமேசான் பேசிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஸோ இந்த கேபிளையும் நான் வந்து லிங்க் தரேன். ஸோ 4 ரிங் பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ 1 2 3 4 ரிங் உள்ள வித் மைக் சப்போர்ட்டட் கேபிள் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், இதோட லிங்க்கும் தரேன். ஸோ இது வந்து 2 வேரியண்ட் இருக்குது. ஒன்று வந்து 450, இன்னொன்று வந்து 350 நினைக்கிறேன். ஸோ ரெண்டோட லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். எது வேணுமோ வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. ஆக்சுவலாக எனக்கு தேவைப்பட்டது. நாங்கள் 2 பேர் வந்து மூவிஸ் பார்க்கணும், கேம்ஸ் விளையாடணும் அப்படின்னும் போது எனக்கு இது தேவைப்பட்டது, அதனால் வாங்கிக்கினேன். ஸோ உங்களுக்கும் வந்து தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. தட்ஸ் இட்ங்க. ப்ளீஸ் லைக் ஆர் டிஸ்லைக், அப்புறமா வந்து நிறை குறைகளை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை தட்டி விடுங்க. ஸோ தட்ஸ் இட்டுங்க.